किया बोले अम्मा बोले उन्ना तुकिन जाओ बोले सेल्ले कुटी वडी वडी वाचा मेले अय्यो कहा वाले किधर वाले दादो எடுத்த பாடி பிளே தமுக்கமா படுத்துக்கோ மைமா மேலே உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜருதாமா ஐயோ ஹிந்தியில சொன்னா நான் प्यार करतामा உன் வாயில போட்டு மெல்லும் பீடா ஜருதாமா ஐயோ ஹிந்தியில சொன்னா நான் प्यार करतामा உன்னை प्यार करतामा இருக்கறியே ஓல கொட்டாயா சும்மா நடக்கறியே தவள கொட்டாயா வாச்சால என்னோட மனச தொட்டாயா அலே கால்வா போல சாப்பிட்டு போயா மச்சவாய் நிக்கிறியே பஞ்சு மிட்டாயா ஆமா பஞ்சு மிட்டாயா ஐயோ பஞ்சு மிட்டாயா சோஜாவா படுத்துக்குவேன் உன் மடியில சாஞ்சு சும்மா வாட்ட